பஞ்சமியை முன்னிட்டு ஆலயத்தில் அருள்பாலிக்கின்ற மங்கள வாராகி அம்பிகைக்கு அபிஷேகாரான நடைபெறும். நேரம் பிறகு சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வழிபாடுகளை உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். நிதி வேண்டும் ஏழை